இன்னைக்கு என்ன கிருஷ்ணா பிரேயர் முன்னாடி நம்ம இன்னைக்கு ஓரியன்டேஷன் டே அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போறோம். அதாவது இன்னைக்கு இந்த 18 டேஸ்ல நம்ம என்னென்னலாம் பார்க்க போறோம், என்னென்ன விஷயங்கள் நம்ம கத்துக்க போறோம் அப்படின்றத ஒரு இன்ட்ரோவா இன்னைக்கு நம்ம எல்லாரும் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி பிரேயர் சொல்லிடலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷரோன்மிலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூதலே ஸ்வயம் ரூப கதா மக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச श्रीरूपं साग्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहन ललिता श्री विशाखान्वितांश हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोस्तुते तप्त काञ्चन गौराङ्गे राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरूपस्य कृपा सिन्धु भयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्तदेशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், இன்னைக்கு ஓரியன்டேஷன் டே. இந்த 18 டேஸ்ல நம்ம என்னென்ன விஷயங்கள் நம்ம பார்க்க போறோம், என்னென்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்றது ஒரு இன்ட்ரோவா நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்ட்ரோடக்ஷன் ஆஃப் கோர்ஸ் பத்தி பாத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து டெக்ஸ்ட் புக், அது வந்து இ காப்பியாவும் இருக்கு, உங்களுக்கு இ புக்காவும் இருக்கு. அது இல்லைன்னா உங்களுக்கு பிசிக்கலாவும் உங்களுக்கு வந்து அவைலபிளா இருக்கு. அப்புறம் வாட்ஸ்அப்ல என்னென்ன மாதிரி விஷயங்கள் ஷேர் ஆகும், அதுக்கப்புறம் டீச்சர்ஸ் யாரு, அட்மின்ஸ் யாரு, அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் பேட்ச் அட்டென்ட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக்ஸ், அதுக்கப்புறம் ஜூம்ல எப்படி வந்து நம்ம வந்து அட்டென்ட் பண்ணணும் கிளாஸஸ், அதுக்கப்புறம் உங்களோட ஆன்சர்ஸ், உங்களோட கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் எப்படிலாம் வந்து நீங்க வந்து எடுத்துக்கலாம், யார் யார்கிட்ட எல்லாம் கேட்கலாம் அப்படின்றது. அப்புறம் ஸ்பேம் வார்னிங், அதுக்கப்புறம் வந்து வெப்சைட், இங்க ISKCON மேங்களூர் அவங்களோட வெப்சைட், யூடியூப் சேனல், அதுக்கப்புறம் ஃபேஸ்புக், இதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் எப்படி நீங்க வந்து ஃபாலோ பண்றது அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குவிசஸ், முக்கியமா நீங்க வந்து செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க இப்போ வந்து ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்க, நீங்க கோர்ஸுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்க, அதனால வாட்ஸ்அப்ல வந்து ஜாயின் பண்ணிருக்கீங்க. ஆனா இந்த கிளாஸ் அட்டென்ட் பண்ணும்போது 18 டேஸ் ஒரு நாளும் ஒரு சாப்டர் நம்ம வந்து பார்க்க போறோம். அந்த ஒரு சாப்டருக்கும் உங்களுக்கு குவிசஸ் உண்டு. அந்த குவிசஸ் நீங்க அட்டென்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நீங்க வந்து என்ரோல் பண்ணணும் கோர்ஸ. அதுக்கு வந்து எப்படி என்ரோல் பண்றது அப்படின்றத கிருஷ்ணா பிரபுஜி உங்களுக்கு வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிப்பாங்க. அது வெப்சைட்ல போய் நீங்க வந்து என்ரோல் பண்ணணும். அது என்ரோல் பண்ணாதான் உங்களோட குவிஸ் அட்டென்ட் பண்ண முடியும். குவிஸ் அட்டென்ட் பண்ணாதான் உங்களுக்கு சர்டிபிகேட் வந்து கொடுப்பாங்க. சர்டிபிகேட் உங்களோட மெயிலுக்கே வந்துடும், இல்லைன்னா நீங்க டவுன்லோட் பண்ணிக்கணும் சர்டிபிகேட்டை. 18 டேஸ் குவிசஸும் நீங்க முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து சர்டிபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதெல்லாம் வந்து எப்படி அப்படின்றதையும் நம்ம இன்னைக்கு பார்ப்போம். அதுக்கப்புறம் சங்கல்பம் எடுத்துக்கலாம். இந்த 18 டேஸையும் நம்ம நல்ல விதமா நம்ம வந்து பகவானோட அனுகிரகத்தோட நம்ம வந்து பகவத்கீதையை முழுமையா அர்ஜுனன் எப்படி எடுத்துக்கிட்டாங்களோ, பகவத்கீதையை யார் கேட்டாங்க, திருதராஷ்டிரன் கேட்டாங்க, சஞ்சயன் கேட்டாங்க, அர்ஜுனர் கேட்டாங்க இல்லைங்களா? அந்த நேரத்துல பகவத்கீதையை உபதேசம் பண்ண நேரத்துல அதுல அர்ஜுனன் எப்படி எடுத்துக்கிட்டாங்களோ அந்த மாதிரி நம்மளும் வாழ்க்கையில பகவத்கீதையை எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். பகவத்கீதைன்றது மேனுவல், நம்ம வாழ்க்கையை எப்படி வாழறது அப்படின்றத நம்ம அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் நம்மளுக்கு மேனுவல் இருந்தா அந்த பொருளை எப்படி உபயோகப்படுத்த முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்றோம், அந்த பொருளை நம்ம உபயோகப்படுத்துறோம். அதனால அதை நம்ம கரெக்டா யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி அது லைஃப் வந்து நம்மளுக்கு நல்லபடியா அமையும் இல்லைங்களா? எந்த பொருள் நம்ம இப்ப மார்க்கெட்ல வாங்கினாலும் மேனுவல்னு ஒண்ணு கொடுப்பாங்க, அந்த பொருளை எப்படி உபயோகப்படுத்துறது அப்படின்னு. அதே மாதிரி ஒரு மனிதன் எப்படி வாழ்க்கையை வாழணும் அப்படின்றத பகவத்கீதையில பகவான் சொல்லியிருக்காங்க. இதுல வந்து 2 விஷயம் நம்ம ரொம்பவே முக்கியம். ஒண்ணு, நம்ம வாழ்க்கை நம்ம எப்படி வாழணும். ஏன்னா நிறைய விஷயம் நம்மளுக்கு எப்படி செய்யறது, எது சரி எது தப்பு அப்படின்னு தெரியாமலே நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டே இருப்போம். நம்மளுக்கு எதனால கஷ்டங்கள் வருது அப்படின்றது நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியாம குழப்பத்துல இருக்கோம் இல்லைங்களா? அதுக்கு எல்லாத்துக்குமே பகவத்கீதையில ஆன்சர் இருக்கு. எதனால நம்மளுக்கு கஷ்டங்கள் வருது, நம்ம வாழ்க்கையில என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் நம்ம பகவத்கீதையில நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது பகவானே சொன்னது.
பகவான் கிருஷ்ணரே சொன்ன வார்த்தைகள், வேர்சஸ். சரிங்களா? இப்ப மத்த எல்லா ஸ்கிரிப்சர்ஸும் பாத்தீங்கன்னா பகவானை பத்தி யாராவது ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க, அதை நம்ம வந்து படிப்போம். இப்ப விஷ்ணு சகஸ்ரமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து பீஷ்ம தேவர் சொல்லியிருப்பாங்க, அதை நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? ஆனா பகவத்கீதை பகவானே சொன்ன வார்த்தைகள். அதனால அதுல நம்மளுக்கு கண்டிப்பா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு நம்பிக்கை வரணும். இப்போ ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ண நம்ம கண்டிப்பா அது வந்து நம்புறோம் இல்லைங்களா? அதே மாதிரி இது வந்து பகவானே சொன்னதுக்கு அப்புறம் இதுல நம்மளுக்கு வேற எந்த ஒரு சந்தேகங்களும் வராம இருக்கணும். அது ஒரு முக்கியமான விஷயம். அதனால நம்ம வந்து இந்த பகவத்கீதை கோர்ஸ் இது வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். இது வந்து முடிக்கிறதுன்றது கிடையாது. சங்கல்பம் எப்படி எடுத்துக்கணும்னா, நான் பகவத்கீதையில சொன்ன மாதிரி நான் என்னோட வாழ்க்கையை வாழ்ந்து பகவானோட விருப்பப்படி என்னோட வாழ்க்கையை வந்து பகவானுக்கு சந்தோஷத்தை கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சங்கல்பத்தை நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் காமன் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் என்னென்ன இருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பகவத்கீதை இது வந்து கீதா மகாத்மியம் அப்படின்றது வந்து ஆதிசங்கராச்சாரியார் வந்து பகவத்கீதையை பத்தின மகிமைகளை ஒரு 7 வெர்சஸ்ல கொடுத்திருக்காங்க. அந்த 7 வெர்சஸும் சேர்த்து கீதா மகாத்மியம் அப்படின்ற ஒரு ஸ்லோகங்களா நம்ம வந்து பாக்குறோம். அது என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கான வீடியோ பிளே பண்றேன். अथ गीता महात्म्या गीताशास्त्रम् इदं पुण्यं या पठेत् त्रयता पुमान् विष्णुपदम् अवाप्नोति भयशोकादिवर्जितः. இப்போ இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பகவத்கீதைய நம்ம வந்து படிக்கிறதன் மூலியமா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வைகுண்டம் நம்மளுக்கு கிடைக்கும். அப்புறம் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல உள்ள இந்த கஷ்டங்கள் நம்மள வந்து பாதிக்காது அப்படின்றது வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல ஆதிசங்கரர் சொல்லியிருக்காங்க. गीताध्ययनशीलस्य प्राणायामा परस्य च नैव सन्ति हि पापानि पूर्वजन्मा कृतानि च मलनिर्मोचनं. செகண்ட் ஸ்லோகத்துல என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கீதையை நம்ம வந்து படிக்கிறதன் மூலியமா சின்சியரா மேலோட்டமா படிக்காம அதோட அர்த்தங்களை முழுசா புரிஞ்சுக்கிட்டு நம்ம படிக்கும் பொழுது நம்மளுக்கு என்ன ஆகுது, நம்மளுக்கு நிறைய பாபங்கள் இருக்கும் இல்லைங்களா? வாழ்க்கையில எல்லாருமே என்னது பாபங்கள் புண்ணியங்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். யார் ஒருத்தரும் தன் வந்து எல்லாத்துலயுமே நான் வந்து இது வரைக்கும் பாபமே செய்யல அப்படின்றத நம்மளால சொல்லவே முடியாது. ஏன்னா அப்படி வந்து நம்மளோட முக்குணங்களுக்கு அடிப்படையில நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அதனால நம்மளுக்கு ஒரு சில சமயம் என்ன ஆயிடும், அந்த தமோகுணம் இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில ஒரு சில தப்புக்களை பண்றோம். அப்ப அந்த மாதிரி தப்புக்கள்லாம் நம்ம எப்படி வந்து சரி பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவத்கீதையில படிச்சு பகவான் சொன்னபடிக்கு நம்ம வாழ்க்கை வாழும்போது அது சரியாகும் அப்படின்றத நம்ம செகண்ட் ஸ்லோகத்துல பார்த்தோம். ஜலஸ்நானம் தினே தினே சக்ருத் கீதாம்பசி ஸ்நானம் சம்சாரமலநாசனம். அதுக்கப்புறம் தேர்ட் ஸ்லோகத்துல என்ன பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, one may cleanse himself daily by taking a bath in water, but if one takes a bath even once in the sacred Ganges water of Bhagavad Gita, for him the dirt of material life is altogether vanished. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இப்போ கங்கையில போய் இது ஸ்நானம் எடுப்போம் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி எதுக்காக நம்ம வந்து ஸ்நானம் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட பாபங்கள்லாம் தொலையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில நம்ம அதை செய்யறோம். அது இப்ப குளிச்சதுக்கு அப்புறம் அங்க போய் நம்ம வந்து புண்ணிய நதியில் நீராடினதுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து நம்ம என்ன நம்ம வாழ்க்கை நம்ம வாழறோம். மறுபடியும் நம்மளுக்கு பாபங்கள் அக்குமுலேட் ஆகும். புண்ணியங்களும் பாபங்களும் அக்குமுலேட் ஆயிட்டே இருக்கும் நம்ம வாழ்க்கையில. ஆனா பகவத்கீதையை நம்ம ஒரு தடவை நல்லா சின்சியரா, இது வந்து சாக்கர்ட், ரொம்ப வந்து புனிதமானது பகவத்கீதை. அதுல வந்து நம்ம வந்துட்டு நம்ம பகவத்கீதையை கத்துக்கிட்டு நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதன்படிக்கு பகவான் சொன்னபடிக்கு நம்ம வாழ்க்கையை வாழறோம் அப்படின்னா என்ன ஆகும்னா, கம்ப்ளீட்டா வந்து நம்மளோட பாவங்கள் எல்லாமே இந்த மெட்டீரியல் லைஃப்ல உள்ள கஷ்டங்கள் எல்லாமே இது வேனிக்விஷ் ஆயிடும், போயிடும் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம கீதா சுகீத கர்த்தவ்யா கிம்மன்யே சாஸ்திர விஸ்தரே யா ஸ்வயம் பத்மநாபஸ்ய முகா பத்மாதினி ஸ்ருதா. இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவத்கீதையில நம்ம வந்துட்டு
பாக்குற வேர்சஸ் எல்லாமே யார் சொன்னது? பகவான் சொன்னது. பகவானே அவங்களோட திருவாயிலேருந்து வந்த வார்த்தைகள் இல்லைங்களா? அதனால அதை வந்து நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கும் போது, அதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மளுக்கு எந்த விதமான பாபங்களும் வந்து சேராது. இந்த மெட்டீரியல் வாழ்க்கையில உள்ள கஷ்டங்கள் நம்ம கிட்ட வராது. அது எப்படி அந்த கஷ்டங்கள் எதனால வருது அப்படின்னா, நம்மளுக்கு தர்மம் எது, அதர்மம் எது, நல்லது எது, கெட்டது எது அப்படின்றது ஒரு தெளிவான ஒரு புரிதல் இல்லாததுனாலதான் நம்மளுக்கு வருது இல்லைங்களா? பகவத்கீதையில அது எல்லாத்துக்குமே வந்து ஆன்சர் இருக்கு. என்ன மாதிரி கர்மங்கள் நம்ம பண்ணணும்? கர்மங்கள்னா செயல்கள். ஏன்னா ஒரு மனிதனும் ஒரு நேரமும் ஏதோ ஒரு செயலை செய்யறோம் இல்லைங்களா? அப்ப அந்த செயல் மூலியமா தான் நம்மளுக்கு என்ன ஆகுது? கர்மா வந்து சேருது. கர்மம்ன்றது அதுக்கான பலன். அப்போ ஒருத்தவங்க நல்ல செயல்களை செய்யும்போது அவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே தப்பான செயல்களை செய்யும்போது தப்பான பலன்கள் கிடைக்குது. அப்ப பகவத்கீதையில நம்மளுக்கு என்ன மாதிரி செயல்கள் செய்யணும் அப்படின்றத பகவான் வந்து ரொம்பவே தெளிவா வந்து நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. அப்ப அதன்படிக்கு நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையை வாழும்போது இந்த மெட்டீரியல்ல உள்ள நன்மை தீமைகள் அதுல இருந்து நம்மள ப்ரொடெக்ட் பண்ணிட்டு நித்தியமான சந்தோஷம். எல்லாருமே எதுக்காக நம்ம எல்லாருமே வாழ்க்கையில நம்ம போராடிட்டு இருக்கோம்? அமைதியும் சந்தோஷமும். அது எங்க கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது கண்டிப்பா ஸ்பிரிச்சுவல்ல தான் கிடைக்கும். பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது மட்டும்தான் கிடைக்கும். மத்த இடத்துல நம்ம போய் அதை எவ்வளவு தேடினாலும் அது நம்மளுக்கு கிடைக்கும். ஆனா ஒரு கால அளவுக்கு தான் இருக்கும். சந்தோஷமா இருந்தாலும் துக்கமா இருந்தாலும் இந்த மெட்டீரியல் வேர்ல்டில் நம்ம போய் தேடும்போது அது இருக்கும். இல்லாம இருக்கவே இருக்காது. சந்தோஷமும் துக்கங்களும் இருக்கும். ஆனா ஒரு கால அளவுல இருக்கும் இல்லைங்களா? ஆனா பகவானுக்கு நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்றோம் அப்படின்னா அதுல கிடைக்கிற சந்தோஷமும் அமைதியும் நித்தியமானதா இருக்கும், எட்டர்னலா இருக்கும். அதனாலதான் பகவத்கீதையில நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க நம்மளுக்கு என்ன ஆகுது? நம்மளுக்கு இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல உள்ள கஷ்டங்கள் நம்மளை விட்டு போகும். நம்மளுக்கு அதனால நன்மைகள் ஏற்படும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்புறம் இங்க டெக்ஸ்ட் 5ல என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பை ட்ரிங்கிங் த கேஞ்சஸ் வாட்டர் ஆஃப் த கீதா த டிவைன் contents of the Mahabharata emanating from the holy lotus mouth of Lord Vishnu. One will never take rebirth in the material world again. யார் ஒருத்தவங்க பகவத்கீதையை வாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு மறுபடியும் இந்த மெட்டீரியல் உலகத்துல பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது அப்படின்றது இங்க ஆதிசங்கரர் சொல்லியிருக்காங்க. In other words, by devotionally reciting the Gita, the cycle of birth and death is terminated அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். भारतामृता सर्वस्वं विष्णोर्वक्त्रद्विनिसृतं गीता गङ्गोदकं पीत्वा पुनर्जन्म न विद्यते सर्वोपनिषदो गावो दुग्धा गोपालनन्दना पार्थो वत्स सुधीर्भोक्ता துக்தம் கீதாமிருதம். இப்ப 6th ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா உபனிஷத்கள் ஆக்சுவலா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா வேதங்கள் அதுதான் வந்து என்னது ஆதாரம். நம்மளோட ஆதாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வேதங்கள்ல என்ன சொல்லி இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும்? டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். ஆனா நம்ம எல்லாராலையும் வேதத்தை படிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா அது ரொம்பவே என்னது கஷ்டமான ஒரு விஷயம். அது வந்து ரொம்ப சான்ஸ்கிரிட்ல இருக்கும். எல்லாமே அதோட அர்த்தங்கள்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். அதுவும் ரொம்ப நிறையவும் இருக்கும். 4 வேதங்கள் இருக்கு இல்லைங்களா? அதாவது பகவான் விஷ்ணு பிரம்மாவுக்கு 4 வேதங்களை கொடுத்தாங்க. அந்த வேதங்களை வியாசதேவர் என்ன பண்ணாங்க? 4ஆ பிரிச்சாங்க. பிரிச்சு அதுல வந்து ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் அப்படின்னு 4ஆ பிரிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த வேதங்களை எல்லாராலையும் படிச்சு புரிஞ்சுக்க முடியாது. அதனால வந்து என்ன பண்ணாங்க? அத வந்து 108 உபனிஷத்துக்களை அவங்க வந்து நம்மளுக்கு மறுபடியும் கொடுத்தாங்க. அந்த உபனிஷத்துல இருந்து மறுபடியும் என்ன பண்ணாங்க? புராணங்கள் 18 அதை வந்து பிரிச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 2 இதிகாசங்கள் மகாபாரதம், ராமாயணம். இந்த 2 இதிகாசங்கள் இது எல்லாமே நம்மளுக்கு வந்து சீக்கிரமா அதாவது ஈஸியா புரியறதுக்காக எல்லாராலையும் வேதங்களை படிக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தினால நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க? உபனிஷத்களும் புராணங்களும் இதிகாசங்களும் நம்மளுக்கு கொடுத்தாங்க. இன்னுமே சொல்ல போனா மகாபாரதமும் இதிகாசமும். மகாபாரதம் வந்து வேதத்தோட 4 வேதங்கள்ல இது வந்து 5ஆவது வேதமா நம்ம வந்து பாத்துக்கலாம். இப்ப வேதங்கள் என்ன சொல்லியிருக்கோ அதை நம்மளால புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா மகாபாரதத்தை பார்க்கும்போதே எது தர்மம் எது அதர்மம், தர்ம வழியில போனா என்ன நடக்கும், அதர்ம வழியில போனா என்ன நடக்கும் அப்படின்றது எல்லாமே நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை சரித்திரமா நம்மளுக்கு தெரியுது இல்லைங்களா? அதை நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அப்போ அதுதான் வந்து வேதத்தோட சாரம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்றோம். அதுல பாத்தீங்கன்னா இப்ப பகவத்கீதை வந்து 108 உபனிஷத்கள்ல ஒண்ணு. மகாபாரதத்துல இது வந்து நடுவுல வரும். அதாவது அந்த
யுத்த காண்டம் இருக்கும் இல்லைங்களா, அதாவது 2 பேருக்கும் சண்டை ஏற்படும் இல்லைங்களா, கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும். அந்நேரத்துல பகவான் கிட்ட வந்து அர்ஜுனர் வந்து சரணம் அடைவாங்க. அப்போ வந்து பகவான் என்ன பண்ணுவாங்க, அர்ஜுனருக்கு பகவத்கீதையை உபதேசம் பண்ணுவாங்க. அப்போ இது வந்து உபநிஷத்துக்கள்ல ஒன்னா வருது. அது எப்படி என்ன மாதிரி அதை வந்து ஆதிசங்கரர் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, உபநிஷத்துக்கள் எல்லாம் சேர்ந்ததுதான் அந்த பசு மாடு. அதோட இது மில்கர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணா, பால் கறக்குறவங்க. அதுக்கப்புறம் வந்து அர்ஜுனன் வந்து காப், ஏன்னா வந்து பசுமாடு நல்ல பால் கறக்கணும்னா அதுக்கு கண்ணுக்குட்டி பக்கத்துல இருக்கணும் இல்லைங்களா. அப்ப அர்ஜுனனை பார்க்கும்போது பகவானுக்கு என்ன ஆகுது, தன்னறியாம நிறைய விஷயங்களை வந்து என்ன பண்றாங்க, அவங்க வந்து எல்லாத்தையும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லணும் சொல்லணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல அவங்க எல்லா ஒரு நல்ல விஷயங்களும் பகவத்கீதையில நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. அதை வந்து யாரு எடுத்துக்கிறாங்க அந்த மில்க, அந்த பகவத்கீதை யாருக்காக கொடுத்திருக்காங்க, அர்ஜுனருக்காகயா அப்படின்னு பார்த்தா அர்ஜுனருக்காக கொடுத்திருக்காங்க. ஆனா அர்ஜுனர் ஆல்ரெடி செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன், அவங்களுக்கு வந்து எதுவும் தெரியாம புரியாம செய்யறது இல்ல. ஆனா அவங்களுக்கு ஒரு மாயையை கிரியேட் பண்ணாங்க. அது எதனால அப்படின்னா, கலிகாலத்துல பகவான் கிருஷ்ணர் வந்து நம்ம கூட இருக்க முடியாது இல்லைங்களா. இப்ப ராமாவதாரம் திரேதாயுகத்துல ராமரா எல்லாரு கூடயும் பகவான் இருந்தாங்க. கலிகால இது துவாபர யுகத்துல கிருஷ்ணனா இருந்தாங்க. ஆனா கலிகாலத்துல பகவானை நம்மளால இப்ப பார்க்க முடியுமா, நம்ம அருகாமையில இருக்காங்களா, இருக்க முடியாது. ஏன்னா அவங்க என்ன ஆயிட்டாங்க, டிசப்பியர் ஆயிட்டாங்க. அப்ப நமக்காக நம்ம கூட இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக என்ன பண்ணாங்க, பகவத்கீதையா நம்மளுக்கு கூட இருக்காங்க. பகவத்கீதையில சொன்ன வேர்சஸ் இருக்கு இல்லைங்களா, பகவத்கீதைன்றது என்னன்னா கான்வர்சேஷன், அர்ஜுனருக்கும் கிருஷ்ணருக்குமான கான்வர்சேஷன். அந்த சம்பாஷணை அர்ஜுனோட இடத்துல யாரெல்லாம் இருக்கிறாங்களோ நம்ம எல்லாம் இப்ப கேட்கிறோம் அப்படின்னா அது நமக்காக கொடுத்தது, அர்ஜுனருக்காக மட்டுமல்ல, அது நமக்காக கொடுத்தது. அதனால அந்த மில்க் யாருக்கு, நம்மள மாதிரி உள்ள லிவிங் என்டிட்டிஸ்க்கு அப்படின்றத நம்ம 6th ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம். இப்ப 7th ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மகாத் ஏகம் சாஸ்திரம் தேவகி புத்திர கீதம் ஏகோ தேவோ தேவகி புத்திர ஏவா ஏகோ மந்த்ரஸ்தஸ்ய நாமானி யானி கர்மாப்யேகம் தஸ்ய தேவஸ்ய சேவா. இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, there need be only one holy scripture, the divine Gita, sung by Lord Shri Krishna. Only one worshipable Lord Shri Krishna. Only one mantra, his holy names, and only one duty, devotional service unto the supreme worshipable Lord Shri Krishna. அப்படின்றது இங்க நம்ம பாக்குறோம். ஆதிசங்கரர் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்துல கலிகாலத்துல நாம சங்கீர்த்தனம் தான் நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டி, சரிங்களா. அப்போ ஒரே ஒரு ஸ்கிரிப்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது பகவத்கீதை. யாரை நம்ம வழிபடணும், ஸ்ரீ கிருஷ்ணாவை. ஒரு மந்திரம் என்னது, அது ஹோலி நேம். அண்ட் ஒன் டியூட்டி, டிவோஷனல் சர்வீஸ், பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறதுதான் இருக்கலே சிறந்தது அப்படின்றத யாருக்கு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க, லார்ட் ஸ்ரீ கிருஷ்ணா அப்படின்றத சொல்லி இந்த கீதா மகாத்மியத்தை ஆதிசங்கரன் நம்ம எல்லாரும். ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம எல்லாருமே வந்து இங்க நம்ம மீட் பண்றோம், பகவத்கீதையை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னில நம்ம எல்லாருமே வந்து ஒன்னா இருக்க போறோம் இன்னொரு 18 நாளைக்கு. அதுக்கப்புறம் லெவல் 2 இருக்கு. அதுல உங்களுக்கு இன்னும் இன்டெப்த் நீங்க வந்து பகவத்கீதையை நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். அதனாலதான் இது வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் சொன்னேன், இதுக்கு எண்டிங் பாயிண்ட்றது கிடையாது. ஏன்னா பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுன்றதுல ஒரு முற்றுப்புள்ளின்றது கிடையாது, இது ஒரு துவக்கம். அப்படின்னும் போது நம்ம இப்ப இங்க எல்லாரும் ஒன்னா பகவத்கீதையை பத்தி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபவுண்டர் ஆச்சாரியர், இஸ்கானோட ஃபவுண்டர் ஆச்சாரியர் ஸ்ரீலா பிரபுபாதா. அவங்கதான் என்ன பண்ணாங்க, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் உலகம் ஃபுல்லா அவங்க கொண்டு போய் சேர்த்தாங்க, சரிங்களா. அதாவது அவங்களோட குரு சொன்னாங்க, இந்த உலகத்துல எல்லாருக்கும் முக்கியமா தேவைப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த மெட்டீரியல் வேர்ல்டில் உள்ள கஷ்டங்கள்ல இருந்து எப்படி வெளிவரதுன்றது தெரியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் கிருஷ்ணா கான்சியஸ்னஸை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அவங்க குரு சொன்னாங்க. அதை ஏத்துக்கிட்டு என்ன பண்ணாங்க, பக்தி ஏசி டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா இஸ்கான் அப்படின்ற நிறுவனத்தை அவங்க நிர்வாகம் பண்ணாங்க, சரிங்களா. அதுல பாத்தீங்கன்னா என்னென்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரத யாத்திரை, அதாவது கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்த்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போலாம்.
அதுல பாத்தீங்கன்னா ஒண்ணு முக்கியமானது ரத யாத்திரை. அது என்னன்றதை நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பிரபுபாதாவோட ஒரு சில விஷயங்கள், அவங்களோட பயோகிராஃபியை தெரிஞ்சுக்கலாம். இதுதான் பிரபுபாதாவோட சின்ன வயசு, பாஸ்ட் டைம்ஸ். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூரி ஜெகநாத் டெம்பிள் இருக்கு இல்லைங்களா ஒரிசாவுல, அதுதான் வந்து ரத யாத்திரைக்கு ரொம்பவே பேர் பெற்ற ஒரு கோயில். ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயிலும் கூட. அங்க உள்ள அந்த தேர் திருவிழா வந்து உலகம் ஃபுல்லா ரொம்ப பிரசித்தி. அப்போ அங்க வந்து அவங்க அப்பா அம்மாவோட அவங்க வந்து தேர் திருவிழாக்கு போயிருந்தாங்க. பிரபுபாதாவோட பேர் வந்து அபயச்சரண். அவங்க ஒரு பிராமணிக்கல் கம்யூனிட்டியில தான் அவங்க பிறந்தாங்க. அவங்களுக்கு எல்லாமே டிவோஷனல் சர்வீஸ்ன்றது அவங்க கூடவே உள்ள ஒரு விஷயம். அவங்க ஃபேமிலியில எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க வந்து கோயிலுக்கு போனாங்க, ரத யாத்திரை பார்த்தாங்க. பார்த்தோன்னே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. எனக்கும் ரத்தம் வந்து ரத யாத்திரை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா கிட்ட கேட்டப்போ, அவங்கள வீட்டுல கூட்டு வந்து அவங்க நெய்பர்ஸ் கூப்பிட்டு, அவங்க பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் கூப்பிட்டு ரத்தம் சின்னதா ஒண்ணு அவங்க பையனுக்கு செஞ்சு கொடுத்து ரத்த யாத்திரையை செலிப்ரேட் பண்ணாங்க. அதாவது சின்ன வயசுலயே தெரிஞ்சிடும். பக்தின்றது வந்துட்டு எப்படின்னா, ஜென்ம ஜென்மமா நம்ம பண்றதோட கண்டினியூஷன் தான். ஏதோ இந்த ஜென்மத்தில் திடீர்னு வந்துருச்சு போச்சு அப்படி கிடையாது. நம்ம எந்தெந்த இப்ப பகவத்கீதை நம்ம கேட்கிறோம் அப்படின்னாலே அதுக்கு நிறைய சுக்ருத்தி இருந்தாதான் பகவத்கீதையை நம்மளால கேட்கவே முடியும். உண்மையிலே நிறைய நம்மளுக்கு வந்து என்னது ஸ்பிரிச்சுவலா நம்ம வந்து நல்ல ப்ராக்ரஸ் ஆனவங்களால மட்டும்தான் பகவத்கீதை கேட்கிற அளவுக்கு அந்த பிராப்தி வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அது என்னன்றது இந்த 18 days கண்டிப்பா முடியிற அன்னைக்கு நம்மளுக்கு புரிய வந்துடும். சரிங்களா? அப்படின்னும் போது அந்த சின்ன வயசுல அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, அந்த ரத யாத்திரை அப்புறம் பகவான் மேல ரொம்ப டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுல ரொம்ப ஈடுபாடோட இருந்தாங்க. அப்புறம் அதெல்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு 1922ல அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட குரு சந்திச்சாங்க. அவங்களோட குருவை சந்திச்சாங்க. அவங்க கிட்ட போயிட்டு உபதேசங்கள்லாம் கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பிரபுபதா வந்து ரொம்ப இங்கிலீஷ் நல்லா வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு பேச வரும். அவங்களுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் ரொம்பவே நல்லா இருக்கும். அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீ வந்து வெளியில உள்ள எல்லா இடத்துக்கும் உலகமெங்கும் போய் நீ இந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாங்க. அதன் படிக்கே எப்பயுமே குரு சொல்றத இது பரம்பரையில பாத்தீங்கன்னா சிஷ்யர்கள் என்ன பண்ணாங்கன்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. விளையாட்டெல்லாம் எடுக்கவே மாட்டாங்க, அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால அவங்க சொன்ன அந்த வார்த்தையை எடுத்துக்கிட்டு உலகம் ஃபுல்லா என்ன பண்ணாங்கன்னா பிரச்சாரம் பண்ணாங்க, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் பிரச்சாரம் பண்ணாங்க. அப்புறம் பேக் டு காடட் அப்படின்ற பத்திரிகையை ஃபர்ஸ்ட் அவங்க வெளியிட்டாங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க செஞ்சாங்க. அப்புறம் வந்து அவங்களோட ஏஜ் 65ல அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவுக்கு போனாங்க. இது கார்கோ ஷிப்ல தான் போனாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட ரொம்ப சொற்பமான பணம் தான் இருந்தது கையில. அப்புறம் நம்மளோட ஸ்கிரிப்சர்ஸ் கையில எடுத்துக்கிட்டாங்க. அதை எடுத்துக்கிட்டு அவங்க கார்கோ ஷிப்ல போனாங்க. போகும்போது 2 ஹார்ட் அட்டாக் வந்துருது இதுலயே ஷிப்லயே. அப்பயும் பகவான் மேல உள்ள நம்பிக்கையில அவங்க வந்து என்ன பண்ணாங்க, எல்லா அதாவது எதுக்காக இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு சின்ன ஒரு தடங்கள் வந்தா கூட விட்டுடாம இதை செய்யணும், குரு சொல்லியிருக்காங்க உலக மக்கள் நன்மைக்காக அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தினால எல்லா கஷ்டங்களையும், அதாவது இப்ப நம்ம எங்கேயாவது வெளியில போறோம் அப்படின்னா நம்ம போறதுக்கு முன்னாடி எல்லாமே நம்ம செக் இது பண்ணி வச்சிருப்போம் இல்லைங்களா, நம்ம எங்க போகணுமோ அதுக்கான விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து சரி பண்ணி வச்சிருப்போம். ஆனா எந்த ஒரு விஷயமும் தெரியாது, புது கண்ட்ரிக்கு போறாங்க. அப்பயும் வந்து என்னது கையிலயும் வந்து என்னது நிறைய பணம் இல்லாமல் இல்ல, வெறும் ஒரு சொற்ப பணம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இது நம்மளோட ஸ்கிரிப்சர்ஸ் எடுத்துக்கிட்டு கார்கோ ஷிப்ல தான் பண்ணாங்க. எங்க போய் இறங்க போறோம் யாருமே ரிசீவ் பண்றதுக்குலாம் கிடையாது. அப்படி ரிஸ்க் எடுத்து வாழ்க்கையில தான் என்ன பண்ணிருக்காங்க பிரபுபதா இவ்வளவு பெரிய இன்ஸ்டிடியூஷன் அவங்க வந்து நிர்வகிச்சாங்க. சரிங்களா? அப்ப போன உடனே யாரும் அவங்களை ரிசீவ் பண்றதுக்கும் கிடையாது. ஸ்ட்ரீட்ல எல்லாம் வந்து அவங்க வந்து கீர்த்தனங்கள்லாம் பாடினாங்க. ஹரே ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தெல்லாம் பார்க்ல ஸ்ட்ரீட்ல எல்லாம் பாடினாங்க. ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாளைக்கு ரொம்பவே சஃபர் ஆனாங்க. அதுக்கப்புறம் அங்க உள்ளவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இதுல வந்து தன்னோட விருப்பங்களை காமிச்சு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் பிரபுபதா அவங்களால கொண்டு வர முடிஞ்சது. இதுதான் அவங்க கொடுத்த புக்ஸ். இது தாண்டி நிறைய புக்ஸ் இருக்கு. வேதாபேஸ்.com இதுல நீங்க இ புக்ல பாக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெப்சைட்டோட பேரு வேதாபேஸ்.com. அதுல போனீங்கன்னா பகவத்கீதை புக்ல இருந்து பாகவதம் புக்ல இருந்து பிரபுபதா எழுதின நிறைய புக்ஸ் அப்புறம் ஆச்சாரியர்கள் எழுதின நிறைய புக்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். லைஃப் டைம் பத்தாது அவ்வளவு புக்ஸையும் நம்ம படிக்கிறதுக்கு. பட் இருந்தாலும் நம்மளுக்கு எதெல்லாம் இன்ட்ரெஸ்டா படிக்க பிடிக்குதோ அது எல்லாத்தையும் நம்ம படிச்சு வாழ்க்கையில நம்ம நல்ல விஷயங்களை நம்ம அடையணும் அப்படின்றது நம்ம பாத்துக்கிறோம். வேதாபேஸ்.com அதுலதான் இது ஒரு சின்ன வீடியோ கிளிப் இருக்கு. பிரபுபதாவோட அந்த பிரிண்டிங் அவங்க வந்து எவ்வளவு சிரமப்பட்டு அவங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து புக் தான் வந்து பிரபுபதா வந்து புக் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ்ல ரொம்பவே அவங்களுக்கு வந்து ஆர்வம் ஜாஸ்தி, நம்பிக்கையும் ஜாஸ்தி.
எப்படியா இருந்தாலும் அது மக்களை போய் அடையும் அப்படின்ற ஒரு விஷயத்தினால அதுக்காக அவங்க எவ்வளவு மெனக்கெட்டாங்க அப்படின்றது இந்த வீடியோ இருக்கு. இதை ஒரு 2 minutes நம்ம பார்க்கலாம். In Delhi, Bhaktivedanta Swami personally distributes copies of Back to Godhead and with small donations struggles to maintain the publication. He regularly sees Surendra Kumar Jain, a printer. It was somewhere in the month of February 1956 that I first met Prabhupada. He came to my press for getting the magazine printed, Back to Godhead. I found that it was not very easy for him to collect money. He would come to the press practically every day, and after the printing was done, he would do everything himself. But he was a dedicated person, a very committed person. And at the times when he was not in a position to pay the bills, I would ask him, why are you running this? Why don't you stop it? He would say, no, it is my mission. And one day Surendra Kumar, you will see that I will succeed in my mission. இதுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட மிஷன்ல நான் எப்படி சக்சீட் ஆவேன் அப்படின்ற அந்த டிட்டர்மினேஷன் இருக்கு இல்லைங்களா, அதுதான் ரொம்பவே அவங்க சொன்னாங்க இல்லைங்களா, ரொம்ப டிட்டர்மினண்டா இருப்பாங்க அப்படின்றதையும், அதுக்கப்புறம் என்னோட மிஷன்ல நான் இது வந்து என்னோட மிஷன், இதுல நான் கண்டிப்பா சக்சீட் ஆவேன். நம்ம எந்த ஒரு நல்ல செயலை செஞ்சாலும் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு அதுல நம்பிக்கையும் நம்மளுக்கு அந்த இது உறுதியும் இருக்கணும். அது ரெண்டும் இருந்தது. நம்ம செய்யறது நல்ல செயல் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உறுதியோடையும் நம்பிக்கையோடையும் அதை நம்ம வந்து செய்யும் போது கண்டிப்பா ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் நம்ம வந்து அதை அச்சீவ் பண்ணிடுவோம். இதெல்லாம் தான் பிரபுபாதாவோட லைஃப் நம்ம பார்க்கும்போது இதுல பாத்தீங்கன்னா அவங்களோட செல்ஃப் இது எதுவுமே இருக்காது. தன்னோட சந்தோஷத்துக்காகவும் தனக்காக எதுவுமே செய்யாம உலக மக்களோட நன்மைக்காகவும் அவங்களோட குரு சொன்ன வார்த்தையை வந்து அவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காகவும் அவங்க எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணி அதுக்கப்புறம் இன்னைக்கு இப்ப பாத்தீங்கன்னா 108 டெம்பிள் இருக்கு, உலகம் ஃபுல்லா இருக்கு. அதெல்லாம் வந்து பிரபுபாதா வந்து ஏற்படுத்தின இஸ்கான் அப்படின்ற ஒரு விஷயத்தினாலதான். அதனால இதெல்லாம் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில நம்ம நிறைய அச்சீவ் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இதுதான் வந்து ராதாகிருஷ்ணரோட டெய்டி. அதாவது வந்து பாத்தீங்க, இப்போ எந்த ஒரு கோயில் பண்ணாலும் விக்கிரக வழிபாடு இருக்கும் இல்லைங்களா. சிவன் கோயில் போனா சிவன் இருப்பாங்க, லார்ட் சிவா இருப்பாங்க. அதே மாதிரி பெருமாள் கோயிலுக்கு போனோம்னா பெருமாளும் தாயாரும் நம்ம சேவிக்கிறோம். அது மாதிரி இஸ்கான் அப்படின்ற கோயில் நீங்க எங்க போனாலும் அங்க வந்து டெய்டி எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ராதா கோவிந்தரா இருப்பாங்க, ராதா கிருஷ்ணரா இருப்பாங்க. சரிங்களா, இதுதான் வந்து டெய்டி ஃபார்ம் ஆஃப் இஸ்கான். இது மாதிரி உலகத்துல நிறைய இடத்துல வந்து இஸ்கான் கோயில் இருக்கு. எல்லா கண்ட்ரிலயும் இருக்கு. நம்ம இந்தியாலயும் பாத்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்லயும் நீங்க வந்து இஸ்கான் டெம்பிள் பார்க்கலாம். ஈவன் இப்ப நீங்களாம் எங்க இருக்கீங்களோ உங்க வீட்டுக்கிட்டே கூட இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா, அது மாதிரி பிரபுபத்தை வந்து 14 டைம்ஸ் இந்த உலகத்தை வந்து சுத்தி வந்து இவ்வளவு விஷயங்களையும் நல்ல விஷயங்களும் கிருஷ்ணா கான்சியஸ்னஸும் இந்த உலகத்துக்கு கொடுத்தாங்க. அவங்களுக்கு நம்மளோட வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னைக்கு நம்ம இந்த ஜூம் சாட்ல உட்காந்து இவ்வளவு அழகா நம்ம வந்துட்டு பகவத்கீதையை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹைனஸ் நாமனிஷ்தா தாஸ் பிரபு. அவங்கதான் வந்து இஸ்கான் மேங்களூரு அங்க வந்து அந்த டெம்பிளோட பிரசிடென்ட். அவங்கதான் வந்து இந்த 18 days கோர்ஸை வந்து ஆர்கனைஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து எல்லாருக்கும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா 24th பேட்ச் நம்ம பாக்குறோம். அப்பனா இது வரைக்கும் எவ்வளவு பேட்சஸ் அவங்க வந்து பாத்திருப்பாங்க பாருங்க. இதுக்கு பின்னாடி நிறைய பேரோட உழைப்பு உண்டு. அட்மின் சைடா இருக்கட்டும், பிரபுஜியோட இன்வால்மெண்டா இருக்கட்டும், நிறைய டீச்சர்ஸ் இதுக்காக வந்து அவங்களோட சர்வீஸ் எல்லாம் பண்ணுவாங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாத்துக்கும் காரணம் உங்களை மாதிரி டிவோட்டிஸ் வந்து ஆர்வத்தோட பகவத்கீதை கேட்கணும்ன்ற விருப்பம். அதுதான் இது எல்லாத்தையும் இயங்கி வைக்கிறதுக்கும் காரணம். அதுக்காக நம்ம வந்து நாமனிஷ்தா பிரபுஜி அவங்களுக்கு நம்மளோட வணக்கங்களை தெரிவிச்சுக்கலாம். அந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரபுஜி பிரசிடென்டா இருக்கிற கோயில் வந்து ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள், கோகனட் கார்டன் ரோட், டோல்கேட், கதிரி, மேங்களூர், கர்நாடகால மேங்களூர்ல இருக்கு. உங்களுக்கு எல்லாம் வாய்ப்பு இருந்ததுன்னா அவசியம் நீங்க எல்லாரும் போய் பார்க்கணும். Bhagavad Gita is an epic scripture that has the answer to all your problems. கண்டிப்பா இந்த 19 days நம்ம டிராவல் பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும் நம்மளோட கஷ்டங்களுக்கு காரணம் என்ன அப்படின்றத பகவத்கீதை நம்மளுக்கு சொல்லிடும். சரிங்களா, அதனால எல்லாருமே கண்டிப்பா இந்த 18 days-உம் அட்டென்ட் பண்ணணும். ஏன்னா வந்து ஆரம்பத்திலேயே வந்து ஒரு சில சமயம் நம்மளுக்கு பிடிக்காது. அப்போ வந்து நம்ம வந்து விட்டுடக்கூடாது. அந்த சரி இந்த 18 days-உம் பார்ப்போம் பகவான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத ஒரு டிட்டர்மினேஷனோட
நம்ம வந்து பகவத்கீதையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுல நம்ம வந்து இருந்தோம் அப்படின்னா இந்த பகவத்கீதை வந்து நம்மளுக்கு என்ன சொல்லணும்னா நம்மளோட ப்ராப்ளத்துக்குலாம் என்ன காரணம் அப்படின்றது நம்மளுக்கு சொல்லிடும். இட் வாஸ் considered a spiritual dictionary by Mahatma Gandhi and it is a book of inspiration for many leaders across the planet. அதாவது பாத்தீங்கன்னா இந்த பகவத்கீதை வந்து எல்லாருமே நிறைய பேர் பாத்தீங்கன்னா படிச்சிருப்பாங்க. அதுல மகாத்மா காந்தி என்ன சொல்லிருக்காங்க, இது வந்து ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரி அப்படின்றத சொல்றாங்க. நம்மளுக்கு ஏதாவது ஒண்ணு தெரியல அப்படின்னா அதுக்கான அர்த்தத்தை டிக்ஷனரியில நம்ம பார்த்து எடுத்துப்போம் இல்லைங்களா. அது மாதிரி நம்மளுக்கு ஆன்மீகத்துல ஏதாவது ஒரு புரிதல் இல்லை அப்படின்னா பகவத்கீதை படிக்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அப்புறம் இது வந்து நிறைய லீடர்ஸ் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணிருக்காங்க அப்படின்றது நம்ம பாக்குறோம். அதுல மகாத்மா காந்தி என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, those who meditate on the Gita will drive fresh joy and new meanings for it every day. ஒரு தடையும் பகவத்கீதை படிக்கும்போது புது புது அர்த்தங்களும் நிறைய சந்தோஷங்களும் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இன்னொருத்தவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, when I read the Bhagavad Gita and reflect about how God created this universe, everything else seems so superfluous அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னா மற்றது எல்லாமே வந்து என்னது ரொம்பவே இதுதான் கம்மிதான் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பகவத்கீதையில உள்ளதுல காடோட கிரியேஷன் இதுல வந்து நம்ம பார்ப்போம், பகவான் வந்து உலகத்தை எப்படி கிரியேட் பண்ணிருக்காங்க அப்படின்றதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் மற்றது எல்லாமே ரொம்பவே கம்மிதான் அப்படின்றத பாக்குறோம். அதுக்கப்புறம் why ISKCON's Bhagavad-gita as it is. இப்ப பாத்தீங்கன்னா பகவத்கீதையில பாத்தீங்கன்னா இஸ்கானோட புக்ல பிரபுபாத்தோட புக்ல as it is அப்படின்னு இருக்கும். அது எதனால அந்த மாதிரி சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணா வந்து அர்ஜுனருக்கு கொடுத்தாங்க இல்லைங்களா பகவத்கீதைய. எப்பயுமே பரம்பரா சிஸ்டம்ல இப்ப நம்மளே சாதாரணமா ஒரு விஷயத்த நம்ம ஒருத்தவங்களுக்கு கன்வே பண்றோம் அப்படின்னா, நான் ஒருத்தவங்க கிட்ட சொல்லுவேன், அது ஒரு விதத்துல இருக்கும். இன்னொருத்தவங்க கிட்ட சொன்னாங்கன்னா அது வேற விதத்துல அவங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்களோ அந்த விதத்துல அது கன்வே ஆகும். ஆனா பரம்பரையில எப்படின்னா பகவான் சொன்ன விஷயத்த அவங்க சொன்ன அந்த தாத்பரியத்திலேயே தான் மத்தவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்க சிஷ்யர்களுக்கு கொடுப்பாங்க. குருக்கள் அவங்க சிஷ்யர்களுக்கு கொடுப்பாங்க. அப்ப இந்த பகவத்கீதை ஆஸ் இட் இஸ்ன்றதோட அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் என்ன அர்த்தத்துல சொன்னாங்களோ, என்ன மோட்ல சொன்னாங்களோ அதே அர்த்தத்துலதான் இது என்ன ஆகுது நம்மளுக்கு இப்ப வரைக்கும் வந்துட்டு இருக்கு அப்படின்றதுக்காக தான் பகவத்கீதை as it is. Message of Krishna must come via an unbroken chain of disciplic succession. அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, disciplic succession இந்த பரம்பரையில வர விஷயங்கள் சரிங்களா. இது அவங்கவுங்க குரு வந்து அவங்கவுங்க சிஷ்யர்களுக்கு பகவான் சொன்னபடிக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க. அதனாலதான் இது வந்து பகவத்கீதை as it is. Gita is a vast book. A systemic study of a Gita will take about an year. In 18 days we cannot do that. So we are focusing on the flow of thoughts between Krishna and Arjuna. அதாவது பாத்தீங்கன்னா பகவத்கீதையில மொத்தம் 700 ஸ்லோகங்கள் இருக்கு, 18 அத்தியாயங்கள் இருக்கு. அதை எல்லாத்தையும் நம்ம வந்து 18 நாள்ல படிச்சிட முடியுமான்னா அவ்வளவு ஈஸியா நம்மளால, அது ஒன் ஹவர்ல நம்மளால ஃபுல் ஸ்லோகத்தையும் கவர் பண்ணிட முடியாது, எல்லாத்தையுமே நம்மளால கவர் பண்ணிட முடியாது. அப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமான பாயிண்ட்ஸ், முக்கியமான விஷயம் அப்படின்றத நம்ம வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம், அத இப்ப நம்ம கடைக்கு போறோம், ஏதோ ஒண்ணு வாங்குறோம், ஒரு ஸ்வீட் வாங்குறோம் அப்படின்னா கொஞ்சமா சாப்பிட்டு பார்ப்போம், நல்லா இருந்ததுன்னா நிறைய வாங்குவோம் இல்லைங்களா. அப்போ இதுலயும் இது வந்து அந்த ஒரு ஆசைகள் நம்மளுக்கு வந்து பகவத்கீதை படிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம், எதனால பகவத்கீதை படிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயமும் நம்மளுக்கு புரிய ஆரம்பிச்சிடும் இந்த 18 டேஸ்ல. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிருவோம், டீப்பர் ஸ்டடிக்கு நம்மள ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா இதுல நம்மளுக்கு தெரிஞ்சிடும் நம்ம எதுக்காக கஷ்டப்படுறோம்ன்றது தெரிஞ்சிடும், நம்ம வாழ்க்கையை நம்ம எப்படி வாழணும்ன்றது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அப்ப நம்ம அதுக்கான நிலையை நம்ம தயார் பண்ணிக்கிறதுக்கு நம்மளுக்கு விருப்பம் அதிகரிக்கும். அதுதான் இந்த 18 டேஸோட மோட்டிவ். இப்ப 18 டேஸ்ல என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாளும் ஒரு மணி நேரம் கிளாஸ் 7 to 8, ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர், அப்புறம் வந்து கீ ஆஸ்பெக்ட் ஆஃப் ஈச் சாப்டர், முக்கியமான ஸ்லோகங்கள், இம்பார்ட்டன்ட் ஸ்லோகஸ் நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இருக்கும். ஆஃப்டர் த கிளாஸ் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா அதுக்கப்புறம் டெய்லி குவிஸ் நீங்க அட்டென்ட் பண்ணணும். அதை பத்தி நம்ம வந்து இந்த இது பிபிடி முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் இன்னைக்கு நீங்க வந்து 18 டேஸ் கிளாஸ் அட்டென்ட் பண்றீங்க இல்லைங்களா, இதெல்லாம் வந்து லெவல் 1. இதுக்கப்புறம் ஸ்ரத்தவான், கிருஷ்ண சேவகா, கிருஷ்ண சாதகா எப்படின்னு வந்து உங்களுக்கு நிறைய லெவல்ஸ் இருக்கு. லெவல் 4 வரைக்கும் இருக்கு சரிங்களா. அதுல வந்து நம்ம இப்ப எல்லாரும் இருக்கிறது வந்து லெவல் 1. அது வந்து 18 டேஸ் நம்ம அட்டென்ட் பண்றோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் போக போக நீங்க என்னென்ன கோர்சஸ் நீங்க அட்டென்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்கான படிகள். இது எல்லாத்தையுமே நீங்க எல்லாருமே நம்ம எல்லாருமே அவசியம் படிக்கணும் அப்படின்றத நம்ம பகவான் கிட்ட வேண்டிக்கலாம்.
இதுதான் ஸ்டெப்ஸ். இப்ப நம்ம எல்லாரும் இருக்கிறது வந்து ஸ்ரத்தவான்ல இருக்கோம். அதுக்கப்புறம் கிருஷ்ண சேவகா, கிருஷ்ண சாதகா, ஸ்ரீல பிரபுபாத ஆச்சாரியா ஆஸ்ரயா, ஸ்ரீ குரு சரண் ஆஸ்ரயா. இது வந்து நம்ம படிகள். இதான் நம்ம டிராவல் பண்ண போற படிகள். இது எல்லாத்தையும் நம்ம எல்லாருமே கண்டிப்பா அடையணும் அப்படின்றது இங்க பாத்துப்போம். இது வரைக்கும் கோர்ஸ் இன்ட்ரோடக்ஷன் ஆச்சு. இப்ப வந்து உங்களுக்கு டெக்ஸ்ட் புக் நீங்க வந்து இப்போ பகவத்கீதையை வந்து நீங்க படிக்கணும், உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா ஃப்ரீ இபுக் இருக்கு ISKCON இதுல போ இந்த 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 லிங்க் எல்லாமே வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்ல டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அப்படி இல்லைனாலும் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்ல குரூப்லயும் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. புக்ஸ்ன்றது இது வந்து நீங்க போய் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இது உங்களை நேரா வெப்சைட்ல கூட்டு போய் உங்களுக்கு புக்ஸ்ல வந்து அதை வந்து நீங்க அங்க என்ன புக்ஸ் இருக்கோ அதெல்லாம் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது இல்லாம vedabase.comனு இருக்கு, அதுலயும் நீங்க போயிட்டு கிளிக் பண்ணி வேணுங்கிறத நீங்க பார்த்து படிச்சுக்கலாம். இல்ல எனக்கு வந்து பிசிக்கலா அதாவது புக்கா வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க என்ன பண்ணலாம், இந்த மாதிரி லிங்க் இதுவும் வந்து குரூப் டிஸ்கிரிப்ஷன்ல பாக்ஸ்ல இருக்கும். அதுல போய் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பகவத்கீதை, அப்புறம் செல்ஃப் ரியலைசேஷன், அந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் இருக்கு. பெர்ஃபெக்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சர், அப்புறம் ஜபமாலா. கண்டிப்பா நாம சங்கீர்த்தனம் பண்ணணும், அதுதான் ரொம்பவே முக்கியம். கலிகாலத்துல நம்மளோட பாபங்கள்லாம் தொலைஞ்சி நம்ம வந்து பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் நல்லபடியா பண்ணணும் அப்படின்னா நாம சங்கீர்த்தனம் ரொம்பவே முக்கியம். அதையும் நம்ம பகவத்கீதை படிக்கும்போது நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். அதனால இதுக்கு மாலையும் ஜபமாலையும் உங்களுக்கு கொடுப்பாங்க. இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு நீங்க வந்து ஆர்டர் பண்ணீங்கன்னா பிளேஸ் பண்ணீங்கன்னா இந்த லிங்க்ல போய் பிளேஸ் பண்ணலாம். உங்களுக்கு வீட்டுக்கு வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் கோடு. வாட்ஸ்அப்ல வந்து நீங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அட்மின்ஸ் இருப்பாங்க, டீச்சர்ஸ் இருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து வாட்ஸ்அப்ல வந்து நீங்க வந்து மெசேஜ் வந்து நீங்க வந்து அனுப்பலாம். அப்படி அனுப்பும்போது உங்களுக்கு அட்மின்ஸோ இல்லைன்னா வாலண்டியர்ஸோ இல்லைன்னா டீச்சர்ஸோ உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைனாலும் எதா இருந்தாலும் நீங்க கிளாஸ்லயே கேட்டுக்கலாம். நீங்க வந்து கிருஷ்ணா பிரபுஜி இருக்காங்க அட்மின், உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது, எப்படி குவிஸ் பண்றது, எப்படி வந்து என்ரோல் பண்றது, அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அவங்க நீங்க வந்து கேட்டுக்கலாம். பகவத்கீதையில ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா என்கிட்டயும் கேட்டுக்கலாம். அப்படி ஏதாவது உங்களுக்கு வந்து எனக்கு தெரியலனாலும் நான் வந்து அடுத்த நாள் ரெஃபர் பண்ணி கண்டிப்பா உங்களுக்கு சொல்லிடுவேன். இது தாண்டி வாட்ஸ்அப் வந்து ஓபன் பண்ணிருக்கிற சமயத்துல வேற எந்த ஒரு விஷயங்களும் குரூப்ல வந்து ஷேர் பண்ணாம இருக்கணும் அப்படின்றதையும் உங்க எல்லாத்தையும் ரெக்வெஸ்ட் பண்ணிக்கிறோம். என்னோட பேரு இது வந்து இன்ட்ரோடக்ஷன் ஃபார் த டீச்சர்ஸ் அண்ட் அட்மின்ஸ். என்னோட பேர் தாரிணி. நான் தான் வந்து இந்த 18 டேஸ்க்கு சாப்டர்ஸ் எல்லாத்தையும் பார்க்க போறோம் பகவானோட அனுகிரகத்துல. அதுக்கப்புறம் வந்து அட்மின் வந்து ஸ்ரீ கிருஷ்ணா, இவங்க கிருஷ்ணா பிரபுஜி இருக்காங்க. அவங்க வந்து உங்களுக்கு அட்மின் அதாவது குவிஸஸ் கோர்ஸ்ல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா அவங்க உங்களுக்கு எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் testimony from previous students. போன பேட்ச் அட்டெண்ட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது விருப்பப்படுறீங்களா உங்களோட ரியலைசேஷன்ஸ் ஷேர் பண்றதுக்கு? ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இதுல பாத்தீங்கன்னா நானுமே ஸ்டூடெண்ட் தான். நாமநேஷ்ட பிரபுஜி அவங்களோட கிளாஸஸ், அப்புறம் வந்து இன்னும் நிறைய கிளாஸஸ் எல்லாம் நான் அட்டெண்ட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் பகவத்கீதை படிக்க வரும்போது எனக்கும் ஒன்றும் பெருசா ரொம்ப தெரியாது. ஆனா நிறைய கிளாஸஸ் அட்டெண்ட் பண்ண பகவத்கீதையோட தாத்பரியம் என்ன அப்படின்றது புரிஞ்சுது. அதுக்கப்புறம் அது நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கலிகாலத்துல நம்மளுக்கு வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து என்னதுன்னா அதர்மங்கள்லாம் நடக்குது. அப்புறம் வந்து ஸ்பிரிச்சுவல் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லாம இருக்கும். அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து ஓவர் கம் பண்ணி நம்மள வந்து ஸ்பிரிச்சுவல் நல்லா ப்ராக்ரஸ் பண்ண வைக்கிறது பகவத்கீதை தான். முக்கியமா என்ன கொடுக்கும் நம்மளுக்கு வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அமைதியும் நித்தியமான சந்தோஷத்தையும் பகவத்கீதை நம்மளுக்கு கொடுக்கும். அதை நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஜூம் டெக்கோரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிளாஸ்ல வந்து எல்லாரும் ரொம்ப அட்டென்டிவா இருந்தாதான் ரொம்ப ஜாலியாவும் இருக்கும், அதே சமயத்துல இன்ட்ரெஸ்டிங்காவும் இருக்கும். அதுதான் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கப்புறம் உங்களோட கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் ஏதாவது இருக்கு அப்படின்னா நீங்க வந்து டீச்சர்ஸ்ட ஜூம்லயே கேட்கலாம் கிளாஸ்ல. அப்புறம் வந்து இல்லைன்னா மெசேஜ் பண்ணலாம் அட்மின்ஸ்க்கோ இல்லைன்னா டீச்சர்ஸ்க்கோ. நீங்க வந்து வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பர்சனலாவும் பண்ணலாம், இல்லைன்னா வாட்ஸ்அப் குரூப்லயும் பண்ணலாம். இது தாண்டி இந்த ரெண்டு விஷயமும் இல்லை அப்படின்னா இன்னொரு விஷயம் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா வாலண்டியர் சாட் சப்போர்ட் அப்படின்னு இருக்கு. அது வந்து 6 AM ல இருந்து 12 midnight வரைக்கும் இருக்கும். அது இந்த லிங்க் இதுவும் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவாங்க.
இந்த லிங்க்ல நீங்க போனீங்கன்னா உங்களோட கொஸ்டின்ஸ் நீங்க டைப் பண்ணீங்கன்னா அதுக்கான ஆன்சர்ஸை உங்களுக்கு அவங்க அங்க கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வெப்சைட்லயும் நீங்க போய் உங்களோட கொஸ்டின்ஸை நீங்க கேட்கலாம். இது எதுவுமே ஒர்க் ஆகல அப்படின்னா இது வந்து நாமினேஷன் பிரபுஜி அவங்களோட இமெயில் ஐடி, இதுல நீங்க போய் மெயில் பண்ணீங்கன்னா அவங்க கண்டிப்பா உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஆனா எப்பயுமே உங்களுக்கு உங்களோட கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து கிளாஸ்லயே கிடைச்சிடும். அதுக்கப்புறம் டொனேஷன் அந்த மாதிரி விஷயங்கள். இப்போ ISKCON மேங்களூர்ல பாத்தீங்கன்னா கோயில் கட்டிட்டு இருக்காங்க, கிருஷ்ணா டெம்பிள். அதுக்கு நீங்க ஏதாவது டொனேஷன் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இது வந்து கம்பல்ஷன் கிடையாது. விருப்பப்பட்டீங்க என்னோட இதை வந்து சேரிட்டியை வந்து நான் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக ஸ்பெண்ட் பண்றேன் அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த மாதிரி லிங்க்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து குரூப்ல ஷேர் பண்ணுவாங்க. இந்த லிங்க்ல தான் நீங்க வந்து அதாவது வாட்ஸ்அப் குரூப்ல என்ன ஷேர் ஆகுதோ அதுலதான் நீங்க வந்து டொனேட் பண்ணணுமே தாண்டி வேற ஏதாவது பர்சனலா ஏதாவது உங்களுக்கு வந்து மெசேஜஸ் SMS மூலியமாவோ இல்லைன்னா பர்சனலா வாட்ஸ்அப்ல ஏதாவது ஒண்ணு இந்த மாதிரி டொனேஷன் கேட்கிறோம் மேங்களூர் ISKCON ஷார்பா அப்படின்லாம் வந்துச்சுன்னா நீங்க அதுக்கு கண்டிப்பா ரெஸ்பான்ஸ் பண்ணவே வேண்டாம். கொடுக்கணும்ன்ற எண்ணம் இருந்தாலுமே பண்ண வேண்டாம். ஏன்னா பர்சனல் மெசேஜஸோ SMS அனுப்புற பழக்கம் கிடையவே கிடையாது. அதனால எதா இருந்தாலும் குரூப்ல உள்ள இந்த லிங்க் இல்லைன்னா வெப்சைட்ல போய் டொனேஷன் அப்படின்றத நீங்க லிங்க் இருக்கு அதுலயும் நீங்க வந்து கிளிக் பண்ணி நீங்க பண்ணலாம். அதுக்கப்புறம் இதுதான் பேங்க் டீடைல்ஸ், அதெல்லாம் வந்து நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு நீங்க அதன் மூலியமாவும் பண்ணலாம். அதுக்கப்புறம் வெப்சைட் டூர், இதுதான் வந்து ISKCON மேங்களூரு அவங்களோட வெப்சைட். இதுக்குள்ளார நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு குவிசஸ் நீங்க அட்டன் பண்றதுக்கும் ரெஜிஸ்டர் பண்றதுக்கும் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். இது தாண்டி நிறைய விஷயங்கள் வெப்சைட்ல இருக்கு. அதை நம்ம எப்படி ரெஜிஸ்டர் பண்றதுன்றத இந்த கிளாஸோட எண்டில் நம்ம பார்ப்போம். கண்டிப்பா அவசியம் வெப்சைட் நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். இது வரைக்கும் பண்ணது அதாவது என்ரோல் பண்ணணும். இப்ப பண்ணது நீங்க எல்லாம் கிளாஸ்க்கு வந்திருக்கீங்கன்னா அது ரெஜிஸ்டர் பண்ணதுனால. இதுக்கப்புறம் 18 days கோர்ஸையும் நம்ம முடிக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா என்ரோல் பண்ணணும். உங்களோட இமெயில் ஐடி இல்லைன்னா பேர் வச்சு நீங்க என்ரோல் பண்ணிட்டு அதுல வந்து நீங்க வந்து அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டை வச்சு நீங்க குவிசஸ் அட்டென்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு சர்டிபிகேட் இஷ்யூ ஆகும், தருவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யூடியூப் சேனலும் இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ISKCON ராதா கோவிந்தா டெம்பிள் மேங்களூரு, இதுதான் வந்து அவங்களோட யூடியூப் சேனல். இதையும் நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் டெய்லி நிறைய பாகவதம் கிளாஸஸ், அதுக்கப்புறம் வந்து கீர்த்தன்ஸ், முக்கியமான நாள்லாம் வந்தது ஃபெஸ்டிவல் நாள்லாம் இருந்தது அப்படின்னா அதோட லைவ் எல்லாமே வந்து உங்களுக்கு வரும். அதெல்லாம நீங்க நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அதுக்கு நீங்க வந்து ISKCON ராதா கோவிந்தா டெம்பிள் மேங்களூரு யூடியூப்ல நீங்க இதெல்லாம் பார்க்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா விஷயங்கள் ஏதாவது புதுசா இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு வரும், இண்டிகேஷன் வரும். அதுக்கப்புறம் ஃபேஸ்புக் பேஜ், ஃபேஸ்புக்லயும் இருக்கும். அதுல என்ன பாத்தீங்கன்னா ISKCON ராதா கோவிந்தா டெம்பிள் மேங்களூரு, இதுல போயிட்டு நீங்க ஃபாலோ அப்படின்றத நீங்க கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுலயும் உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் இருந்ததுன்னா உங்களுக்கு ஈஸியா வந்துடும். அதுக்கப்புறம் டெய்லி குவிசஸ் எப்படி அட்டென்ட் பண்றது அதையும் நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் புக் பர்ச்சேஸ் பண்றதையும் இதுக்கு முன்னாடியே பார்த்தோம் இல்லைங்களா. லிங்க் இதுல டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், அதுல நீங்க போய் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த 4 விஷயமும் சேர்த்து உங்களுக்கு இது பண்ணிடுவாங்க, போஸ்ட்ல உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம சங்கல்பம் பாத்துருவோம். அதுக்கு நம்ம மந்திரங்கள் சொல்லலாம். இன்னைக்கு நம்ம இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ் தான் நம்ம பார்த்திருக்கோம். இன்னும் 18 days நம்ம பகவத்கீதைய நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். கிருஷ்ணர் என்ன அர்த்தத்துல சொன்னாங்களோ அதே அர்த்தத்துல அர்ஜுனன் என்ன விதத்துல அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்களோ மூர்ல, அதே மூர்ல நம்மளும் இருந்து பகவத்கீதையை முழுமையா நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில நம்ம கடைபிடிச்சு இந்த கஷ்டங்கள் எல்லாத்துலயும் வெளிவந்து நம்ம நித்தியமான சந்தோஷத்தையும் அமைதியையும் நம்ம வாழ்க்கையில எல்லாருமே அடையணும் அப்படின்றது நம்ம பகவான் கிருஷ்ணர்கிட்ட வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் ஆச்சாரியர் பிரபுபதா கிட்ட நம்ம வேண்டிக்கலாம். அதுக்கு நம்ம மந்திரம் சொல்லிடலாம். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு சங்கல்பம், நம்ம வந்து என்னன்னா கண்டிப்பா இந்த கிளாஸஸ்லாம் நம்ம அட்டென்ட் பண்றோம் அப்படின்றதுக்கான ஒரு விஷயம். ஓம் அஞ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகியா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவதி பஷத்ததசதாரிணே. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते.
Sankalpam. I am going to attend all the 18 days of Bhagavad Gita classes without fail. I am taking this Sankalpa with the blessings of Sri Sri Radha Govinda and Srila Prabhupada. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, devotees, இன்னைக்கு நம்ம introduction பார்த்திருக்கோம். இப்போ முக்கியமான ஒரு விஷயம், எப்படி கோர்ஸ்ல வந்து நம்ம என்ரோல் பண்றது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் குவிசஸ் எப்படி அட்டென்ட் பண்றது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். அது கிருஷ்ணா பிரபுஜி உங்களுக்கு எப்படின்றத சொல்லுவாங்க. ஹரே கிருஷ்ணா.